ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் வந்து தூத்துக்குடியில் உள்ள இனியோ நகர் கடற்கரை. இங்கே வந்து டெய்லி காலையில் 8:30 மணிக்கும் மத்தியானம் 12:30 மணிக்கும் மீன் வந்து ஏலம் போடுவாங்க. இங்கே நமக்கு தேவையான நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கலாம். நீங்களும் இந்த மாதிரி வந்து வாங்கி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வெலை மீன், லோமியா மீன், பிறகு துருவ மீன், இப்படி வகை வகையாக மீன் வெரைட்டிலாம் நல்ல எல்லாமே ஏலம் போட்டாங்க. இறால்லாம் நிறையா பெரிய பெரிய மீனாக இருந்தது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் பெரிய பெரிய கூறாக வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு கூறும் போட்டு ஏலம் போட்டாங்க. அதெல்லாம் மக்கள் நிறைய விலைக்கு 2000 3000 ரூபாய்க்கு எடுத்தாங்க. இந்த மீனெல்லாம் நல்ல ருசியாக இருக்கும். வெலை மீனும் லோமியா மீனும் ரொம்ப நிறைய வந்திருந்தது. இன்றைக்கி கூடையாக வச்சுருந்தாங்க. பிறகு அந்த கடற்கரையில் போய் அவங்க எப்படி மீன் கொண்டு வராங்க படகுல அப்படின்னு போய் பார்க்க போனேன். அந்த வலையில் வந்து இந்த பையங்கள்லாம் படகுலேருந்து கொண்டு வந்து ஒன்றையாக பார்த்து எடுத்து தரமாக ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்தேன் நான். நண்பர்கள்லாம் கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த படகுல கொண்டு வந்து அந்த மீனை வந்து ஒவ்வொரு பெட்டியிலையாக வச்சு தரமாக பிரித்து ஏலத்துக்கு கொண்டு போக உட்காந்துருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்தேன் நான். நேரடியாக கடலில் போய் ஃப்ரெஷ் மீனாக வாங்கிட்டு வந்தது எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது, மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருந்தது. நானும் வெலை மீன் வாங்கினேன். வெலை மீனை வாங்கி அங்கேயே வெட்டுறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க, அவங்க வெட்டி தந்துட்டாங்க. இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.